ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, நீண்ட நேரமாகவே உன்கிட்ட ஒரு நல்ல செய்தியை சொல்றதுக்காக தான் இந்த சாயப்பா காத்துக்கிட்டு இருக்கேன். எப்போதும் எது நடந்தாலும் நடக்காவிட்டாலும் கூட என்னை வணங்குவதையும் என் நாமத்தை சொல்லுவதையும் மட்டும் நீ நிறுத்தாதே என் செல்லமே. உனக்கு எல்லாமுமாக நான் இருந்து எந்த எதிர்மறை எண்ணங்களும் இல்லாத மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழும்படி செய்வேன். நீ எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் உனக்கு வெற்றியை தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இப்போது உன் வாழ்க்கையில நடக்கிற பல விஷயங்கள் உனக்கு புரியாததாக, உனக்கு வினோதமாக தெரிந்தாலும் அது எல்லாவற்றையுமே உன் நன்மைக்காக மட்டுமே நான் நடத்துகிறேன்றதை புரிஞ்சுக்கோ. ஒவ்வொரு விஷயத்தையும் எப்படி எடுத்துக்கணும், எப்படி யோசிக்கணுன்றத முதல்ல நீ யோசிச்சு புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில உன் கூடவே இருந்து எல்லா விஷயங்களிலும் வழிகாட்டி நல்லதை நடத்தி கொடுக்கணுன்ற எண்ணத்தோடு தான் இந்த சாயப்பா உன்னை தேடி வந்திருக்கேன். என்னுடைய அருளும் ஆசையும் பெற்ற அன்பு குழந்தையான நீ என்னையே கதின்னு நம்பி வாழும்போது நீ எதற்காகவும் கவலை கொள்ள அவசியமே இல்லை. உனக்கு அழுகையும் மனக்குழப்பமும் வேண்டாம் என் செல்லமே. உன் வாழ்க்கையில இப்போது நான் ஏமாற்றங்களை தர்றேன்னா அதுக்கப்புறம் உனக்கு மிகப்பெரிய நன்மைகளை தரப்போறேன்னு தான் அர்த்தம். நீ மட்டும் அமைதியாக இருந்தால் நிச்சயம் நிலையான நிம்மதியை பெற முடியும். இத்தனை நாட்களாக என்னை நம்பி காத்திருந்த உனக்காகவே இப்போது மகிழ்ச்சியான காலங்கள் வரப்போகுது. உன்னிடம் வந்து சேர வேண்டியவைகள் அனைத்தும் வந்து சேரும். தடைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகி போகும். உனக்கும் உன்னுடைய கருத்துக்களுக்கும் எல்லாரும் முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. நீ என்ன சொல்றியோ அதை கேட்டு நடப்பாங்க. இனிமே உனக்கு எதிராக யாரும் எதுவும் செய்ய முடியாது என் செல்லமே. நீ என் மேல நம்பிக்கையோடு இருந்ததாலேயே உன் வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை வரவழைக்க போறேன். வாழ்க்கை பயணத்தை நினைத்து வருத்தாதே. வாழ்க்கை இப்போது உனக்கு கஷ்டமாக இருந்தாலும் முக்காலத்தையும் உனக்கு சாதகமாக மாற்றி என் ஆசீர்வாதங்களை பரிபூரணமாக உனக்கு நான் கொடுக்க போறேன். உன்னுடைய வாழ்க்கை சக்கரத்தை சுழற்றி கொண்டிருக்கும் இந்த சாயப்பா உன் கூட இருக்கும்போது நீ எதுக்காகவும் பயப்பட வேண்டாம் என் செல்லமே. எல்லாரையும் நம்பி நம்பி பாசம் வச்சு அப்புறம் நீயே உன்னை வெறுக்கிற அளவுக்கு பிரச்சனைகளை அனுபவிக்கிறாய். இனிமேலாவது யாரை நம்பணும், யார்கிட்ட அன்பும் பாசமும் வைக்கணும்னு யோசிச்சு செய்ய பழகு. கிடைக்காத அன்புக்காக ஏங்காதே. அடுத்தவங்க உன் மேலே அன்பு வைக்கலை, உன்னை மதிக்கலை, உன் மேலே பாசம் வைக்கலைன்னு தெரிஞ்ச பிறகும் நீ அவர்களின் அன்புக்காக ஏங்கும்போது அங்கு உன் சுயமரியாதை அடிபட்டு போகும் அல்லவா. இங்கே உன் கூட யார் இருந்தாலும் இல்லாட்டியும் இந்த சாயப்பா எப்போதும் உன் கூட இருப்பேன்னு நம்பு. எப்போதுமே உன் வாழ்க்கையில ஒரு விஷயத்தை பிடிவாதமாக செய்வதற்கும் வேண்டா வெறுப்பாய் செய்வதற்கும் வித்தியாசம் இருக்கு. எந்த விஷயத்தை நீ விரும்பி செய்கிறாயோ அது நிச்சயம் வெற்றியை கொடுக்கும். எந்த விஷயத்தை கடமைக்கேன்னு வேண்டா வெறுப்பா செய்யணுமேன்ற வெறுப்போட செய்கிறியோ அது நிச்சயம் உனக்கு தோல்வியை மட்டுமே கொடுக்கும். எப்போதும் எந்த விஷயத்தை வாழ்வில் செய்யணும்னு நினைச்சாலும் பொறுமையாக திட்டம் போட்டு சரியாக சிந்திச்சு செயல்படு. அப்போதுதான் உன் வாழ்க்கையில உன்னால வெற்றியை பெற முடியும் என் செல்லமே. இனி அழகான தருணங்கள் அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில நடக்க போகுது. நீ மகிழ்ச்சியாக மனநிறைவோடு வாழும்படி இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருப்பேன். சிக்கல்களையே நினைச்சு நினைச்சு பயந்து வாழ்வின் நிஜங்களை இழந்து விடாதே என் செல்லமே. உனக்கு கிடைக்கும் வாய்ப்புகளை எல்லாம் மகிழ்ச்சியாக பயன்படுத்திக்கிட்டு அடுத்தடுத்து வாழ்வில் வெற்றி பெற தயாராகு. இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருக்கும்போது கண்டிப்பா எல்லாமே நல்லபடியாக நடக்கும். எத்தனை பேர் கூடி உன் வழியை அடைச்சாலும் அத்தனை பேரும் பார்த்து வியக்கும்படியாக உனக்கு பல வழிகளை நான் திறந்து காட்டுவேன். என்னை நினைக்கிற உன் நல்ல மனசுக்கு இனி எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும். எந்த சூழ்நிலையிலையும் இந்த சாயப்பா உன்னை விட்டு விலக மாட்டேன். நீ எப்போதும் இருளை கண்டு மிரளாதே. வாழ்க்கையில இருளாகிய துன்பங்கள் இப்போது உன்னை ஆட்கொண்டிருந்தாலும் கூடிய சீக்கிரம் ஒளி வெள்ளமாக வெளிச்சமாக நான் வந்து உன் வாழ்க்கை இன்பமயமானதாக மாற்றத்தான் போகிறேன். இன்பம் துன்பம்னு எல்லாம் கலந்திருக்கிற வாழ்க்கையில எந்த ஒரு மனிதனுமே வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாக மட்டுமே வாழவும் முடியாது. அதே போல எந்த ஒரு மனுஷனுமே வாழ்நாள் முழுவதும் நான் கஷ்டத்தை மட்டும்தான் அனுபவிச்சேன், என் வாழ்க்கையில நான் சிரிக்கவே இல்லை, தினமும் அழுதுகிட்டே தான் வாழ்ந்தேனோ சொல்ல முடியாது. ஏன்னா எல்லா மனிதர்களுக்கும் இன்பமும் துன்பமும் சிரிப்பும் அழுகையும்
மாறி மாறி வரக்கூடிய விஷயங்கள் தான். இப்போது நீ எதிர்கொள்ளும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் சேர்த்து உனக்கு ஒரு தீர்வை கொடுத்து உன் வாழ்க்கை பாடத்தையும் கற்றுக் கொடுப்பதற்காகவே இந்த சாயப்பா சில விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நான் செய்கிறது அனைத்தும் உன் நன்மைக்காக தான்றதை புரிஞ்சுக்கிட்டு மனசை அமைதிப்படுத்து. என்னை நம்பி வந்துவிட்ட உன் வாழ்வில் இனி எல்லா வகையிலும் முன்னேற்றம் உண்டாகும். உனக்கு நல்லபடியாக வாழ்வதற்கு தேவையான வருமானத்தையும் நானே அமைச்சு கொடுக்கிறேன் என் செல்லமே. நீயே எதிர்பாராத இடத்திலிருந்து உனக்கு திடீர் பண வரவு உண்டாகும். உன் நல்ல எண்ணங்களோடு சேர்த்து நீ நல்லபடியாக நிம்மதியாக வாழ்க்கையை வாழ்வதற்காக நீ எதிர்பார்த்த இடத்தில் இருந்தும் கூட உனக்கு பணவரவு உண்டாகும்படி இந்த சாயப்பா செய்ய போகிறேன். அடைக்கவே முடியலையே நினச்ச கடனை அடைச்சு நீ கண் கலங்கிட்டு இருந்த உன்னுடைய கண்ணீரை தொடச்சி சிரிப்பையும் சந்தோஷத்தையும் பொருளாதார மேம்பாட்டையும் கூட நான் வரவழைக்கிறேன் என் செல்லமே. நீ என்னை காண முயற்சித்தும் காண முடியவில்லையே நினச்சி வருத்தப்படாத. இந்த சாயப்பா எப்போதும் உன்னை பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். எந்த எதிர்மறை எண்ணங்களும் இல்லாமல் நேர்மறை எண்ணங்களோட சிந்தனை செய். எது உனக்கு கிடைக்காதுன்னு நினச்சியோ அதை உன் கைகளில் சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அது மட்டும் அல்ல, நீ இழந்ததையும் கூட மீண்டும் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்க போகிறேன். யார் உனக்கு தீங்கு செஞ்சாலும் தவறு செய்தாலும் துரோகம் செய்தாலும் அதை மன்னிப்பதின் மூலமாக உனக்கு நற்பயன்கள் வந்து சேரும் என் செல்லமே. இனிமே எல்லா வகையிலும் உனக்கு நல்லதே நடக்கும்படி இந்த சாயப்பா நான் பார்த்துக்கிறேன். எந்த குழப்பமும் இல்லாமல் நீ தெளிவான ஒரு நல்ல முடிவை எடுத்தினா அதன் மூலமாக உன் எதிர்காலமே அழகாகும்படி இந்த சாயப்பா உனக்கு உதவி செய்வேன். உன் வாழ்க்கையில் இனி நல்லதே நன்மையாகவே நடக்கும். நீ எடுத்த முடிவை பற்றி கவலைப்படாதே. உன் வாழ்க்கை பயணத்தில் எல்லா மாற்றங்களும் உனக்கு நன்மை தருவதாகவே இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். ஓம் சாய்ராம்னு என் நாமத்தை உச்சரிக்கும் உன்னை எல்லா ஆபத்திலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் காப்பாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன்னை பற்றி மற்றவங்க என்ன சொன்னாலும் நீ அதை காது கொடுத்து கேட்பதோ கவனத்தில் கொள்வதோ வேண்டாம். உன் வாழ்க்கைக்கு எது சரின்னு படுதோ அதை மட்டும் செய்தால் போதும் என் செல்லமே. உனக்கான அனைத்தையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்க இந்த சாயப்பா இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்தாதே. எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து இனி உன் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். காலம் மாறும், காட்சிகளும் மாறும். உனக்கு எந்த உதவி தேவைப்பட்டாலும் அதை சரியானபடி சிறப்பாக நான் செஞ்சு தருவேன். நீ என் மேலே வச்சிருக்க அளவற்ற பக்திக்கும் மற்றவங்க நல்லா இருக்கணும்னு செய்கிற பிரார்த்தனைகளுக்கும் சேர்த்து உன் வாழ்க்கையில் நான் மாபெரும் வெற்றிகளை தரப்போகிறேன். நீ செய்கிற ஒவ்வொரு புது முயற்சிகளுக்கும் கண்டிப்பாக உனக்கு வெற்றி கிடைக்கும். இனி வரும் நாட்களில் வீணா காத்திருப்புகளுக்கும் கஷ்டப்பட்டதற்கும் உனக்கு பலன் கிடைக்கும்படி இந்த சாயப்பா செய்ய போகிறேன். நான் அடிக்கடி உனக்கு கஷ்டத்தை கொடுக்குறேன், கண்ணீர் வடிக்க செய்கிறேன் என என் மீது கோபப்படாதே. ஒரு தந்தையாக இருக்கக்கூடிய நான் என் குழந்தையாகிய உன்னை அழுக வச்சு வேடிக்கை பார்ப்பேனா என்ன? நிச்சயமாக இல்லை என் செல்லமே. எல்லாத்துக்கும் ஒரு கணக்கு இருக்கு. இந்த சாயப்பாவால் முடியாததுன்னு எதுவுமே இல்லை. இப்போது உனக்கு காலதாமதமாகும் விஷயங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு கூடிய சீக்கிரம் உனக்கு தேவையான அனைத்தையும் உன் கைகளில் நான் கொண்டு வந்து சேர்க்க போகிறேன். இனி எல்லாமே நல்லதாக நடக்கும்.